வணக்கம், நான் தான் உங்கள் வெல்ட்ரு பேசுகிறேன். இந்த வேலை எங்கே பார்த்துருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாயல்குடியில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு எடுத்தாப்புல தான் பார்த்துருக்கு. இதை பார்த்தீங்கன்னா ரூஃபிங் ஷீட் ஒர்க் தான் பண்ணியிருக்கோம். ரூஃபிங் ஷீட்டில் பார்த்தீங்கன்னா பிரகதிங்கிற கம்பெனி தான் பயன்படுத்தியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 4-5 ஷீட் தான் பயன்படுத்தியிருக்கோம். எவ்வளோ ஷீட்டுகள் போட்டிருக்கோம். ஆனால் இந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி போட்டது புதுசாக இருந்தது எனக்கு. அதாவது ஒரு பக்கம் ரவுண்டாக வந்துருந்தது, இன்னொரு பக்கம் பார்த்தா அகலமாக இருந்துச்சு, இன்னொரு பக்கம் குறுகலாக இருந்துச்சு. ஓகே, அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் சீட்டை போட்டிருக்கோம். இதே மாதிரி மேலே பார்த்தா திட்டாக இருக்கும். நீங்கள் பார்த்தா என்ன இப்படி திட்டாக இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. அப்படிலாம் கிடையாது. இப்போ ஒத்தாப்பில் வெட்டி விட்டுருவோம். ஏன்னா அந்த மாதிரி இடம் மாதிரி சூழ்நிலை அமைஞ்சு வச்சு நடுவால் டிரான்ஸ்பரண்ட் சீட்டை பயன்படுத்துறதுனால வீட்டுக்குள்ளே வெளிச்சமும் வரும். வெளிச்சம் வரதுக்காண்டி போட்டிருந்தோம். இந்த மாதிரி வேலை உங்களுக்கும் பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம். தேங்க்யூ.